ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டக்காய் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். சுண்டக்காயில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் அதை நம்ம குழம்பு மாதிரி இல்லது பொரியல் மாதிரி பண்ணுவோம், அது குழந்தைங்க சாப்பிடாது. பட் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதே அளவுக்கு நம்ம சுண்டக்காவும் எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒரே அளவாக இருக்கணும். இப்போ ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த சுண்டக்காய் நம்ம லைட்டாக இடித்து அதை தண்ணியில் போட போகிறோம். ஸோ லைட்டாக இந்த மாதிரி ஒரு இடிக்கல்லை வச்சு ஒரு தட்டு தட்டிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் எடுத்து வச்சுருந்த தண்ணி குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், நம்ம அதே தண்ணியோடு சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். இப்போ எல்லா சுண்டக்காவும் இடித்தாச்சு. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ சுண்டக்காவும் இந்த பாசிப்பருப்பும் சேர்த்து வேக வச்சிடலாம். ரெண்டுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும். ஸோ ஒரு 4லேருந்து 5 விசில் நல்லா வரட்டும். ஸோ நம்ம பாசிப்பருப்பும் சுண்டக்காவும் சேர்த்து 1 கப் எடுத்தோம். இப்போ 3/4 கப் இல்லாட்டா 1 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஸோ அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஸோ தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ வெல்லம் கரையட்டும். இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். அதை நம்ம பால் எடுத்துடலாம். ஸோ இதில் நான் ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், தேர்ட் பால் அப்படி 3 தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். நம்ம உருக்கி வச்ச வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி அதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அது கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த சுண்டக்காவும் வேக வச்ச பாசிப்பருப்பும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிப்பியில் சுண்டக்காவோட கசப்பெல்லாம் எதுவும் இருக்காது. ஸோ எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் சேர்ந்து வரட்டும். நல்லா கொதித்து எல்லாம் சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நம்ம 3வது தேங்காய் பால் அதை சேர்த்துக்கலாம். சேர்ந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ அது நல்ல கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம செகண்ட் தேங்காய் பாலையும் அதில் சேர்த்துக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா 3வது தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கேஷ்யூ நெய்யில் வறுத்து அதையும் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோந்தான், நம்மளோட சுண்டக்காய் பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ பசங்களுக்கு வாயில் கடிப்பட பிடிக்கல அப்படின்னா நல்லா மசிச்சு அல்லது நசுக்கிட்டு அந்த தோலை எடுத்துகிட்டு நீங்கள் கொடுங்க. மற்றபடி டேஸ்ட்டில் எல்லாம் பெருசாக வித்தியாசம் தெரியாது. ஸோ சுண்டக்காவை நம்ம இந்த வழியாக பசங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.